வணக்கம். இருமல் மற்றும் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றுவதற்காக நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு ஹோம்மேட் டீ எப்படின்னு பார்க்கலாம். தொண்டையில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிப்பதற்கும் லங்ஸிலிருந்து சளியை வெளியேற்றுவதற்கும் நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் தான் இந்த டீயை மேக் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். 1/2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு சின்ன லவங்கப்பட்டையும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு க்ளோன் சொல்லக்கூடிய கிராம்புவையும் எடுத்துக்கிட்டு 3 கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்ச உடனே அதை ஃபில்டர் பண்ணி அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ஹனியும் கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து ஒரு நாளைக்கு 2 டைம் நம்ம எடுத்துக்கலாம். ஜிஞ்சரில் இருக்கக்கூடிய மெடிசினல் ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும், சின்னமனில் இருக்கக்கூடிய மெடிசினல் ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு ஆன்டி மைக்ரோபியல் ஏஜென்ட்டாகவும், க்ளோவில் இருக்கக்கூடிய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி பேசேஜில் இருக்கக்கூடிய சளியை வெளியெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.